சரி எல்லா இடத்துக்கும் போயிட்டு வந்தோம், எங்கேயுமே நமக்கு சுகம் கிடைக்கல. சரி இவங்க சொல்கிறாங்க நம்ம கேட்போம்னு சொல்லி கடைசியாக தான் நான் வந்து என்ன பண்ணுறேன்னா அதை ஏற்றுக்கிறேன். அவங்க ஒரு பைபிள் கொடுக்குறாங்க, பைபிளை வாங்கி என் வயிறு ரொம்ப பெருசாக இருக்கும், அந்த வயிற்று மேலே இப்படி வச்சுக்கிட்டு எல்லோரும் என்னை சுற்றி ப்ரேயர் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்போ நான் வந்து உணர்ந்து உண்மையாக இருதயத்துலேருந்து நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, ஏசப்பா இவங்கெல்லாம் சொல்கிறாங்க உங்கள் கிட்ட கேட்டால் சுகம் கிடைக்கும்னு சொல்கிறாங்க, நான் பண்ண தவறு, நான் குடித்த தவறு, என்னை மன்னிச்சிருங்க, எனக்கு வாழணும்னு ஆசையாக இருக்குது, எனக்கு ஜீவன் கொடுப்பீங்களா? அவ்வளோதான் ப்ரேயர். இந்த ப்ரேயர் வாயை திறந்து நான் ஏசப்பா எனக்கு ஒரு விடுதலை கொடுங்கன்னு சொல்லி என் வாயிலிருந்து அறிக்கை செய்தேன். அந்த நிமிஷம் பிரதர் ப்ரேயர் பண்ணிகிட்டு இருக்காங்க, ஒரு வைப்ரேஷன் என் உடம்புல ஷாக் அடித்த மாதிரி ஒரு வைப்ரேஷன் ஒரு 3-4 செகண்ட் என் உடம்புல லைட்டாக என்னுடைய பெருவரில் அது பக்கத்தில் இருக்க ஆடும் ஆட்டோமேட்டிக்காக ஆட ஆரம்பிச்சிச்சு. சுற்றி இருக்கிறவங்க அத்தனை பேர் அந்த பார்க்குறாங்க, நானும் கண்ணை திறந்துட்டு இருக்கிறேன், தனியாக ஆடுது. எது